Hi friends, welcome to LaksTeeks. இதுக்கு எப்படி பனானா பணியாரம் செய்ய பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சரில் 2 ஏலக்காய், ஒரு பனானா, 1/4 மூடி தேங்காய் நல்லா அரைச்சி ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் 2 டம்ளர் தண்ணி, 1 டம்ளர் துருவின ஜாகரி. இப்போ இன்னும் அந்த பாத்திரத்திலேயே 2 டம்ளர் கோதுமை, தேவையான உப்பு, ஃபில்டர் பண்ணி வச்ச ஜாகரி தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது அரை கப் பால் ஊற்றி நான் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம பணியார பாத்திரத்தில் நெய் ஊற்றிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ எல்லா குழியிலையும் நம்ம செஞ்சு வச்ச மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதை திருப்பி போட்டு எடுத்தால் நம்மளோட சூப்பரான பனானா பணியாரம் ரெடி. எது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் ஐடியில் ஃபாலோ பண்ணிக்கோங்க.